நீங்கள் எப்பயும் தும்புற ஸ்பீடை விட கொஞ்சம் நார்மலாக ப்ரெஷர் போட்டு தும்புனீங்க அப்படின்னா உங்களோட ரிப்கேஜ் இருக்குல்ல, அதாவது வந்து லங்ஸுக்கு பக்கத்தில் இருக்க எலும்பே உடஞ்சி போயிருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தும்மல் வந்து கிட்டத்தட்ட 350 km/h அந்த ஒரு ஸ்பீடில் நம்மளோட உடம்புலேருந்து வெளியே வருமா. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வந்து ஒருவேளை நீங்கள் தும்மலை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, ஸோ வரப்போகிற டைமில் நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர் எல்லா டைமும் ஆகாது, பட் ஒரு சில நேரங்களில் ஸோ உங்களோட கண்ணை வந்து வெளியே வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமாட்டி வந்து உங்களோட நெக்கு கிட்ட போகிற ஸோ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு கிளாட் ஆகி நீங்கள் இறந்து போக கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து தும்மலை யாரும் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க.